ஸோ வெல்கம் டு த சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து டபுள் டிக்கெட் ட்ரெயினில் போகிறதுனால டபுள் டிக்கெட் ட்ரெயினை பற்றி கொஞ்சம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல டபுள் டிக்கெட் ட்ரெயின் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19th century ஃப்ரான்ஸில் லக்கேஜஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம நார்மலாக பார்ப்போம் ரேக்கில் ஃபஸ்ட் ரேக் செகண்ட் ரேக் அப்படி இருக்கலாம், அந்த மாதிரி 2-3 ரேக் மாதிரி வச்சு லக்கேஜஸ் வைக்கிறதுக்காக மட்டும் 19th century ஃப்ரான்ஸில் இன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1870s 1860s 70s ரேஞ்சில் வந்து ஜெர்மனிலையும் ஃப்ரான்ஸ்லையும் இதை பற்றி நிறையா இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, நிறையா ட்ரை பண்ணியிருக்காங்க பேசஞ்சருக்காக. பட் ஸ்டில் அவங்க திருப்பி அவங்களோட இன்வென்ஷன்லாம் ஃபெயிலியராகவே முடிஞ்சது. ஏன்னா அவங்களால கிராவிட்டி வெயிட் இதெல்லாம் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ அவங்களால அகெயின் அந்த இது வந்து ஃபெயிலியராக தான் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1950s சிக்காகோவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டபுள் டெக்கர் ட்ரெயின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 1950s to 54 அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க சிக்காகோவில். பட் அவங்களாலையும் வந்து பேசஞ்சருக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியல 1950s. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் ஃபுல் ஃப்ளெஜ்டு நம்ம டபுள் டெக்கர் ட்ரெயின் ஃபர்ஸ்ட் டைம் பேசஞ்சருக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எந்த இயர்லன்னு பார்த்தீங்கன்னா 1964 ஃபர்ஸ்ட் டைம் உலகத்துலேயே வந்து ஆஸ்திரேலியாவில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பேசஞ்சருக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1979 ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் டபுள் டெக்கர் ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. என்ன ரூட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை சூரத் ரூட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தது நம்ம இந்தியாவிலையும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நிறைய கண்ட்ரீஸில் அர்ஜென்டினா, அதுக்கப்புறம் வந்து ஸ்பெயின், ஜெர்மனி, இது மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் வந்து நம்ம டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் கம்ப்ளீட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க 1970s அப்புறம். ஸோ இப்படி தான் வந்து டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் இந்தியாவில் வந்தது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 6 டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் ஏசி டபுள் டெக்கர் ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்குது, 2 நான் ஏசி டபுள் டெக்கர் ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்குது. என்ன மாதிரி லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், மும்பை, விசாகப்பட்டினம், திருப்பதி, டெல்லி. ஸோ இந்த லொக்கேஷன்ஸ்லாம் நமக்கு டபுள் டெக்கர் ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ எதுக்கு டபுள் டெக்கர் ட்ரெயின் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே காஸ்ட் எஃபிஷியன்ட். ஏன் காஸ்ட் எஃபிஷியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரெயினோட நம்ம டபுள் டெக்கர் ட்ரெயினில் 57% நம்ம அதிகமாக வந்து பேசஞ்சர்ஸை அக்காமடேட் பண்ண முடியும். அது பெரிய பெனிஃபிட். ஏன்னா அது ஒரே இடத்துல 51% அக்காமடேட் பண்ண முடியும். தனியாக அதுக்காக பிளாட்ஃபார்ம் போட தேவையில்லை, தனியாக அதுக்காக டைமிங் ஷெடியூல் பண்ண தேவையில்லை, அந்த ரூட்டை ட்ராக் பண்ண தேவையில்லை. ஸோ கண்ட்ரோல் ரூமும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா டபுள் டெக்கர் ட்ரெயின் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லு. இப்போ நம்ம சென்னை டபுள் டெக்கர் ட்ரெயின் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்ஸ் வேரி ஆகும். ப்ளஸ் நமக்கு உள்ளே வந்து இது வந்து மார்னிங் ரன் ஆகிற ட்ரெயின்னால நமக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி மட்டும்தான் இருக்குது இந்த ட்ரெயினில். உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்களே கொடுத்துருவாங்க, ஒரு சின்ன பப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஜூஸு, அதெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு எதாவது வேணும் அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதே நார்மல் ட்ரெயின்ஸ் மாதிரி இதுலேயும் பேண்ட்ரிஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணி நமக்கு என்ன வேணும் கூட வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான் அபவுட் டபுள் டெக்கர் டுடே. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் த வீடியோ. தேங்க்யூ.